சட்னியை ஒரே ஒரு முறை செய்து பாருங்க. இனிமே தேங்காய் சட்னி, தக்காளி சட்னின்னு பழைய சட்னி எல்லாம் செய்யவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டாவும் வித்தியாசமாவும் ஒரு சூப்பரான சட்னி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். வெல்கம் டு பாப்பாஸ் கிச்சன். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் அரை கப் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இந்த சட்னியில் பொட்டுக்கடலை தான் அதிகமாக சேர்க்கணும். ஸோ 5 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துடலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் 1 மடங்கு அப்படின்னா பொட்டுக்கடலை 5 மடங்கு எடுத்துக்கணும். இதுதான் அளவு. சேர்த்துட்டு 1 இன்ச் ஷேப்பில் இஞ்சி தோல் சீவிட்டு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். கூடவே 1 இன்ச் ஷேப்பில் புளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துட்டு சின்ன பூண்டு பற்கள் ஒரு 4-5 சேர்த்துடலாம். பெரிய பூண்டு பற்களாக இருந்தால் 2 போதும். கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து இதை முதல்ல நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதோ இந்த மாதிரி லேசாக அரைப்பட்டு வந்திருக்கு. இப்போ இதில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்துக்கங்க. இப்போ இதில் காரத்துக்காக பச்சை மிளகாய். இந்த சட்னியில் பொட்டுக்கடலை அதிகமாக சேர்த்ததால பச்சை மிளகாயோடைய காரமும் உங்களுக்கு நிறையா இருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் பெரிய பச்சை மிளகாய் 4 சேர்க்குறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு 7-8 பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கங்க. இதோ இந்த மாதிரி ரொம்ப சூப்பராக அரைப்பட்டிருக்கு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். பொட்டுக்கடலை அதிகமாக சேர்த்துருக்கதால அதிகமான பச்சை மிளகாய் காரம் கொடுத்து செஞ்சாதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி சாப்பிட்றதுக்கு. சேர்த்தாச்சு. இப்போ மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணீர் சேர்த்துட்டு இந்த மாதிரி சேர்த்துடுறேன். இதோ இந்த மாதிரி பதத்தில் இருக்குது. இதை நீங்கள் 2 விதமாக ட்ரை பண்ணலாம். தண்ணி சட்னி, கெட்டி சட்னி எப்படி வேணாலும் செய்யலாம். அதை நம்ம பிறகு பார்க்கலாம். இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ அடுத்ததாக ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். ஆயில் ஹீட் ஆனதும் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் கடலை பருப்பு, 1/2 டீஸ்பூன் உளுந்தம் பருப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. பருப்பு ரெண்டுமே நல்லா செவந்து கிறிஸ்பியாகி வந்த பிறகு ஒரு 3-4 காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுடலாம். கூடவே 2 கொத்து கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் சாஃப்டாக வதக்கி எடுக்காமல் கொஞ்சம் முருகின மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ சட்னியில் சேர்த்து சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு தேவைப்பட்டால் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சேர்க்கலை. நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து நம்ம சட்னியில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு எப்போதும் தேங்காய் சட்னி பதத்துக்கு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி பதத்துக்கு எடுத்துக்கலாம், அல்லது உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம். பொதுவாக இந்த மாதிரி சட்னியெல்லாம் கொஞ்சம் தண்ணி சட்னி இருக்குல்ல, ரோட் சைட் கடையில் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நிறைய பொட்டுக்கடலை சேர்த்ததால அதிகம் காரம் இருக்கிறதால கொஞ்சம் தண்ணீராக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தோசை, இட்லி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பதம் எல்லாம் உங்கள் சாய்ஸ். இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. இப்போ இட்லி கூட சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சுலபமான பொட்டுக்கடலை சட்னி. ரொம்ப டேஸ்ட்டாக பார்த்துருக்கோம். நார்மலாக தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, வேர்க்கடலை சட்னி கூட நீங்கள் செஞ்சுருப்பீங்க. பொட்டுக்கடலை அதிகமாக சேர்த்து இந்த மாதிரி பொட்டுக்கடலை சட்னி செஞ்சு பாருங்கள். அண்ட் தாளிப்பு, அதிகமான காரம், இந்த மாதிரி சின்ன டிப்ஸ் எல்லாம் இதில் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். சுவையான இந்த பொட்டுக்கடலை சட்னி மிஸ் பண்ணாமல் நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ.